மா மா என்னடா பசிக்குதுமா? சரி கத்தாத, இட்லி இருக்கு எடுத்துட்டு வாரேன். ஒரு தெண்டச்சோறு திங்க வேண்டியது ஊரை சுற்ற வேண்டியது, திங்க வேண்டியது ஊரை சுற்ற வேண்டியது, ஒரு இதுக்கும் உருப்படுறதில்ல தெண்டச்சோறு. அம்மா பசியில் வகுத்தலாம் கில்லுது. என்னது? அது ஒன்றும் இல்லைப்பா, இட்லியில் சாம்பார் ஊற்றா சட்னி ஊற்றுவான்னு கேட்டேப்பா. நீ எது ஊற்றினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எதை வேணாலும் ஊற்றிட்டு கொண்டு வா. சரி இரு ஊற்றிட்டு வாரேன். Oh no! மா அந்த சுத்தியெல்லாம் உனியும் எடுத்துட்டு வா. எல்லா அம்மாவுமே இட்லியை பூ மாதிரி சுட்டு வைப்பாங்க, நீ என்னடா இட்லியை போறாங்களாட்டம் சுட்டு வச்சிருக்க. அதை உடைக்கத்தான் எடுத்துட்டு வா. செஞ்சு கொடுத்த கொழுப்பு பாருவே.